யாருக்கெல்லாம் பட்டாசுனா பார்த்தா பயமோ அவங்கெல்லாம் நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். ஏன்னா பட்டாசு சத்தம் அதிகமாக கேட்க போகுது, சர வெடியாக இருக்க போகுது. ஏன்னா தீபாவளி முன்னிட்டு வச்சு செய்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பட்டாசை லைக் பண்ணுறவங்களோ நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் டேலண்ட் எக்ஸ்பிரஸ், வெல்கம் டு ஆடியோ டெக். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபுட் டெலிவரி, ஃபுட்டுனா ஸ்நாக்ஸு அப்புறம் க்ளாசரி ஐட்டம்ஸ்லாம் டெலிவரி பண்ணுற ஒரு ஆப் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனோட நேம் ZEPTO. இந்த ஆப் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு ஒரு நண்பர், ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இந்த ஆப்பை பற்றி டுடோரியல் பண்ணுங்க ப்ரோ, இதில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது இந்த ஆப்பில் ப்ராடக்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் 99 ருபீஸ்க்கு கீழே நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். பட் இந்த ஒரு ஆப் எல்லா இடத்துலையுமே அவைலபிள் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி நிறைய பிளேசஸில், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக இது அவைலபிள் கிடையாது. தமிழ்நாட்டிலே சென்னையில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சென்னையிலையும் சில பிளேசஸ் மட்டும்தான் காமிக்குது. ஸோ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அந்த ஆப் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன்லாம் கேட்கும். அதை நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே கொடுத்தோடனே வெரிஃபை ஆகிடும். ஆனதுக்கப்புறமா உங்களோட லொக்கேஷன் கேட்கும். உங்களுக்கு எந்த இடத்துல ஃபுட்டு வேணுன்ற லொக்கேஷன் கேட்கும். இப்போ அந்த பேஜில் தான் இருக்கும். சாரி, கொஞ்சம் தொண்டைக்கடி இருக்குது. நான் புதுப்பாளையம், புதுச்சேரி அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுவாக பாண்டிச்சேரின்னு கொடுத்தேன். இந்த இடத்துல வருதான் பார்ப்போம். பாருங்கள், லொக்கேஷன் நாட் சர்வீசபிள். அதாவது பாண்டிச்சேரியில் இந்த ஏரியாவில் கிடையாது அப்படின்னு வருது. குறிப்பாக பாண்டிச்சேரி ஃபுல்லாகவே இது கிடையாது. அதாவது அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க டீம் 10 மினிட்ஸ்க்குள்ளே அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் 10 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு ஃபுட்டு சேரும். ட்ரை சேஞ்சிங் லொக்கேஷன் இது கொடுத்தீங்கன்னா சர்ச் நியூ அட்ரஸ். நான் சென்னை கொடுக்குறேன். நான் சென்னைன்னு காமனாக கொடுக்குறேன், சென்னை தமிழ்நாடுன்னு. அதுவே பூங்காவனபுரம் சொல்லிட்டு ஒரு ஏரியா அதுவே பண்ணிக்கிச்சு. கன்ஃபார்ம் அண்ட் கண்டினியூ கொடுப்போம். சும்மா ஜஸ்ட் நம்ம கொடுத்து பார்ப்போம். இப்போ இந்த ஆப் ஓப்பன் ஆயிடுச்சு. பட் இந்த அப்ளிகேஷனை பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜொமேட்டோ, ஸ்விக்கிலாம் பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். சாரி, ஸ்விக்கி நான் யூஸ் பண்ணதில்லை. ஜொமேட்டோவில் பார்த்திங்கன்னா இந்த சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதேமாதிரி கேட்டகரிஸ்லாம் கொஞ்சம் நிறைய நல்லாவே கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் நிறையா ப்ராடக்ட்ஸ் வருது. பட் நமக்கு என்ன தேவை அப்படின்றத சர்ச் பண்ணி எடுக்கிறதுன்ற ஒரு ஃபீச்சர் இதில் இல்லை. லோட் ஆகுது பாருங்கள், ட்ரெண்டிங் காமிக்குது. அப்படியே 4% ஆஃபரு. Get for rupee 71. 3% off Milky Mist Paneer 200 G rupee 125 rupee 121.
அது வந்து 3% ஆஃபர் வந்து 121 வந்து உங்களுக்கு பன்னீர் மில்க்கு. 6% off MAP. 16% off gold winner refined sunflower oil pouch 1L rupee 160 rupee 134. சன்ஃப்ளவர் ஆயில் கோல்டு வினர் ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில். இது வந்து அப்படியே நம்ம நார்மலாக கொடுத்தோன்னா ஆடு கொடுத்தோன்னா ஆட் டு கார்டில் வந்து ஆட் ஆகிடும். அதில் போய் நம்ம கார்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் நார்மலாகவே நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் இதில் வந்து செட்டிங்ஸ்லாம் எப்படி நம்ம போய் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் வரேன். சரி, நான் ஒரு ஆர்டர் வந்து உங்களுக்காக சும்மா ஜஸ்ட்டு பண்ணி காட்டுறேன். எல்லாமே சேம் தான். இப்போ நம்ம மற்ற அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறது தான், ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. அதில் ஆடுன்றதில் கொடுத்தீங்கன்னா கீழே ஆட் டு கார்டு வரும். ரைட் சைடில் கீழே வந்து அந்த கார்டு டீட்டெயில் கார்டு 1 அப்படின்னு ஒரு காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டு டீட்டெயில்ஸில் வந்து எல்லாமே காமிக்கும். எல்லாம் சேம் தான், ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. நம்ம சும்மா ஆடு கொடுப்போம். கார்டு 1 அப்படிங்கிறது இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார்டு டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகும். அது வந்து ஃப்ரீ டெலிவரி அபோவ், அதாவது வந்து 99 ரூபீஸ்க்கு மேலே இருக்குன்னு காமிக்குது. Up to 20% off on all orders. Above rupee 299. Awesome. Gift for you 0 at rupee 1 rupee 2. Free delivery above rupee 99. On all orders. Up to 20% off on all orders. Above rupee 290. Awesome. ZEPTO. We are seeing a surge in new telecable nut spread with 180G. 1 unit. Ordering a gift. Select items to pack. Benefits unlocked with 0. Free delivery above rupee 99. Up to 20%. Add items worth rupee 10. Added for 1 month at. Add items worth rupee 76 more to get discount. Added for 1 month at rupee 1 rupee 299. Remove. Disabled. Unlabeled 5% off. Unlabeled 31% off. Add to cart. Detected icon. Free delivery above rupee 9. Benefits unlocked with 0. Ordering a gift. Select items to pack in a gift pack. இது வந்து செலக்ட் ஐட்டம்ஸ் இது கிளிக் பண்ணிங்கன்னா கிஃப்ட் பேக் ஆகிடும். கிஃப்ட் பேக்கோட சேர்த்து வர மாதிரி. ஆர்டரிங் சம்டைம் இதை கிளிக் பண்ணிங்கன்னா நார்மலாக உங்களுக்கு வந்து ஆர்டர் ஆகிடும். நான் பேக் வந்துடுறேன், வெளியே வந்துடுறேன். உங்களுக்கு செட்டிங்ஸ் கற்றுக்கலாம். ZEPTO out of pay. Play location not serviceable. Our team is working tirelessly to bring 10 minutes to try changing location. Detected icon person. இந்த பர்சன் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். Settings. என் நேம் காட்டுது. நம்பர். அது பொட்டன்ஷியலி சேவ் ரூபீஸ் 400 ரூபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ZEPTO பாஸ் வரும். Help us to know you better. What are your food preferences? Vegetarian. இது வந்து ஃபுட் ப்ரெஃபரன்சஸ் நம்ம கொடுத்துக்கலாம். வெஜிடேரியனா இல்லை நான்வெஜ்ஜா, எகிட்டேரியன் அதாவது எக்கு சாப்பிட்றவங்களா, கஸ்டமர் சப்போர்ட் ஆப்ஷனு, அட்ரஸ் இல்லை நம்மளோட பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரீஃபண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது. ப்ரொஃபைலு, சஜஸ்ட் ப்ராடக்ட்ஸு, ஜென்ரல் இன்ஃபோ, நோட்டிஃபிகேஷன், லாக் அவுட். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் செட்டிங்ஸு. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதும் புதுசு கிடையாது. நீங்கள் நார்மலாக வந்து பண்ணுற விஷயங்கள் தான். பட் என்னால் ஃபுல்லாக உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பிகாஸ் ஆஃப் நம்ம ஆர்டர் பண்ணி காமிக்கணும். ஸோ அது வந்து என்னோடய மொபைல் ப்ரைவசின்றனால நான் அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். ஸோ அது உள்ளமாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்க நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் ஓகேவா இல்லை இன்னும் டீப்பாக இருந்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதோட ஒரு பெட்டரான ஒரு கான்செப்டோடு வரப்போகிறோம். ஸோ அது வரைக்கும் லெட்ஸ் வெயிட் அண்ட் வாட்ச். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.